கடல் மட்டத்துலேருந்து 3500 அடிக்கு மேலே நம்ம வந்துட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தலைமலை RF ஃபாரஸ்ட்லேருந்து நம்ம இப்போ வந்து ஹாசனூர் போக போகிறோம். திம்பம் ஹில்ஸ் வந்து நம்ம ஏறி கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து நம்ம ஹாசனூர் போக போகிறோம். கிட்டத்தட்ட ஹாசனூர் பார்த்திங்கன்னா இங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் இருக்குது. ஆனால் நம்ம 10 கிலோமீட்டர் போக தேவையில்ல. 8 கிலோமீட்டர், நம்ம ஒரு 2 கிலோமீட்டருக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா நம்மளோட ரூம்ஸ் இருக்க போகுது. ஸோ அதனால் நம்ம வந்து நம்ம ரூமுக்கு போயிட்டு அதுக்கடுத்தது நம்ம வந்து ஹாசனூர் அந்த பஸ் ஸ்டாண்ட் கிட்டே தான் எல்லா கடையும் இதெல்லாம் இருக்கும். ஸோ அங்கே போயிட்டு நம்ம ஒரு நல்ல டீ குடிச்சிட்டு ரிட்டன் பேக் நம்ம வந்து நம்ம ரூமுக்கு வந்துட்டு நம்ம வந்து கேம்ப் ஃபயர்லாம் போட்டு மஜா பண்ணலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஹில்ஸ் மேலே ஏறி நல்ல ஃப்ளாட் சர்ஃபேஸுக்கு வந்துட்டோன்னா கொஞ்சம் நம்ம சேஃப்டியோடு போகணும். ஏன்னா இந்த இடம் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா வைல்டு அனிமல்ஸ் வந்து அதிகமாக நடமாடிட்டு இருக்கக்கூடிய ஏரியா. ஏன்னா ஃப்ளாட்டாக இருக்கு இல்லையா. கிட்டத்தட்ட டைமும் பார்த்திங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வந்துருச்சு. கிட்டத்தட்ட நம்ம டைம் பார்த்திங்கன்னா 5:30 கிட்டக்க ஆகுது. ஸோ இந்த டைமில் தான் பார்த்திங்கன்னா எல்லா அனிமல்ஸும் காட்டுக்குள்ளேருந்து வெளியே வர ஆரம்பிக்கும். இந்த டைமில் தண்ணி இருக்க இடத்துக்கிட்டலாம் நம்ம வந்து கொஞ்சம் பார்த்து பக்குவமாக தான் போகணும். இப்போ ஆல்ரெடி முன்னாடி யானை நின்றுருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு லாரி டிரைவர் சொல்லிட்டு போனார். ஏன்னா இந்த இடத்துலலாம் பார்த்திங்கன்னா அதிகமாக இந்த கரும்பு லோடு எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த தாளவாடி சைடில், அப்புறம் சாம்ராஜ் நகர், இந்த மாதிரி இருந்து கரும்பு லோடுலாம் வந்து நம்ம ஊருக்கு வந்து இந்த வழியாக தான் வந்தாகணும். மைசூர்லேருந்து வரணுன்னாவே மெயினான ஹைவே இது தான். அதனால் வந்து இந்த ரோடு வழியாக தான் வருது. ஸோ எலிஃபண்ட் வந்து இந்த கரும்பு லோடுக்காக அந்த வாசம், ஆனால் அந்த எலிஃபண்ட்டுக்கு வந்து நுகரும் சக்தி அதிகமாக இருக்கிறதுனால அது எப்படியும் அந்த லாரி வரதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த லாரி இருக்கிறப்பெல்லாம் வந்துடுது, மேலே ரோட்கிட்ட வந்துடுது. ஸோ அதனால் முன்னாடி ஒருத்தர் சொல்லிட்டு போன ஒரு லாரி டிரைவர், யானை நின்றுருக்கு கொஞ்சம் பார்த்து போங்க அப்படி சொல்லி சொன்னார். அதுக்கு முன்னாடி நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா ஹாசனூர் போயிட்டு ரூமு பார்த்துட்டு ஹாசனூர் ஊர் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நான் பார்க்க போகிறேன். அண்ட் இங்கே ஒரு ஆஃப் ரோடு இருக்குது, அது நல்லாயிருக்கும். ஒரு மாதிரி எப்படி சொல்கிறதுனா இந்த சேரும் சகதியுமாக இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு ஆஃப் ரோடு இருக்குது இங்கே அப்படி சொல்லியிருந்தாங்க. அதையும் நம்ம வந்து விசிட் பண்ண போகிறோம். ஸோ வாங்க நம்ம அங்கே போயிட்டு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேங்க, நம்ம கிளம்பிடலாம். ஏன்னா இந்த ரூம் பார்த்திங்கன்னா நமக்கு பிடிக்கல, சரின்னு சொல்லிட்டு நம்ம கிளம்பிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஹாசனூர் ஊருக்குள்ளே போக போகிறோம். வா, இந்த இடம் பாருங்கள் வேறு லெவலில் இருக்குது. எவ்வளோ செங்குத்தாக இறங்குது. இந்த பிரிட்ஜு பாருங்கள் பயங்கரமாக இருக்குது. இந்த பிரிட்ஜு ரொம்ப மோசமான பிரிட்ஜாங்க. இங்கே தான் எப்பயுமே இந்த எலிஃபேண்ட் வந்து நின்றுக்குமா அட்டகாசம் பண்ணுறதுக்கு. ஏன்னா தண்ணி வேறு இருக்குல்ல, அதனால் நின்றுக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன் நமக்கு அந்த ரூம் பிடிக்கலன்னா, அந்த ரூம் ரொம்ப மோசமாக இருந்துச்சுங்க. ஏன்னா காசுக்கேற்ற பொருள் இல்லை, அந்த மாதிரி காசுக்கேற்ற ரூம் இல்லை அது. ஸோ அதனால் நம்ம வேறு ரூம் வேணும் அப்படி சொல்லி கேட்டு வேறு ரூமுக்கு போயிட்டோங்க. வேறு ரூம் பார்த்திங்கன்னா இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் இருக்குது. சரி, அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இங்கே நம்ம ஊருக்குள்ளே போயிட்டு ஒரு ஆஃப் ரோட் ட்ரை பண்ணிட்டு வந்துடலாம் அப்படி சொல்லிவிட்டு பேக்லாம் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஊருக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். ஊர் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிட்டுருக்குங்க. நான் ஃபஸ்ட்டு வந்தப்போலாம் இந்த ஊர் இந்த அளவுக்கு ஒரு இதாக இல்லை, ரோடு கூட இல்லைங்க. ஃபுல்லாக இப்போ தான் வந்து கொஞ்சம் பார்த்திங்களா, பக்கத்துலலாம் அந்த தண்ணி போகிறதெல்லாம் இப்போ டிச்சு அதெல்லாம் வந்து இப்போ தான் வந்து கட்டியிருக்காங்க. ரோடெலாம் இப்போ தான் பார்த்துங்க ஒரு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த ரோடெலாம் போட்டு. அதுக்கு முன்னால் ரோடே இல்லை, ரொம்ப கல் தடமாக தான் இருந்துச்சு. இப்போலாம் கொஞ்சம் ஓரளவுக்கு டெவலப் பண்ணிட்டாங்க. ஏய் மாடு உரமாக போ. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஊர் வந்து மெயினான கார்லாம் வருதுப்பா, யாரும் ஃபார்ச்சுனரு பாருப்பா. இந்த ஊர் பார்த்திங்கன்னா நம்ம வீரப்பனோட கால் தடம் பட்ட ஒரு ஊர். ஸோ கிரேட் வீரப்பா அப்படி சொல்லலாம் நம்ம, தி கிரேட் வீரப்பா. இந்த ஊர் பாருங்கள் ரொம்ப எப்படி சொல்கிறதுன்னா விண்டேஜ் மாதிரி இருக்குது. ஊர் பக்கத்தில் குளம், இங்கே பாருங்கள் இந்த குளம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், வேறு மாதிரி.
பாப்பா டாட்டா கட்டுது நமக்கு. ஆனால் ரொம்ப விண்டேஜாக இருக்குங்க. ஃபாரஸ்ட்டு, அதுவும் இல்லாமல் இங்கே பாருங்கள் ரொம்ப ஓட்டு வீடு. அந்த காம்பவுண்டே பாருங்கள் அந்த இதில் வச்சுருக்காங்க குச்சியில். அந்த மாதிரியான ஒரு ஸ்டைலில் இந்த ஊர் மக்கள் வாழ்ந்துட்டுருக்காங்க. ஆனால் இந்த ஊரில் இருக்க மாடெல்லாம் நம்ம ஊர் மாதிரி கவுரு போட்டு கட்டலாம் மாட்டிக்கிறாங்க. அவங்க பாட்டுக்கு அவுத்து விட்டுறாங்க, போய் மேய்ஞ்சிட்டு திருப்பியும் அங்கேயே வந்துடுது. ஒருத்தர்கிட்ட அட்ரஸ் கேட்டிருந்தோம். அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அந்த ஆஃப் ரோடு வந்து இந்த ஒரு டேங்க் இருக்கும் ஊருக்குள்ளே. டேங்க் வந்துருச்சுங்க. டேங்க் இருக்கும், டேங்க்லேருந்து பார்த்தீங்கன்னா ரைட் கட் பண்ணணுன்னு சொன்னார். என்னடா அது, இந்த இடத்துல ரைட்டு 2 ரைட்டு கட் ஆகுது. எந்த ரைட்டாக இருக்கும்? எனக்கு தெரிஞ்சு இது வந்து தார் ரோடு போட்டாங்க, இது ஆஃப் ரோடாக இருக்குமா? என்னடா இத்தனை வழி போகுது இந்த இடத்துல, எதால் போகிறதுன்னு தெரியலையே. சரி வாங்க வேறு யார்கிட்டையாவது கேட்போம். அங்கே ஒருத்தர் நடந்து வராரு, அவர்கிட்ட கேட்போம் வாங்க. அவர் சொல்கிறாரா என்னான்னு பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு இப்போ நம்ம போகிற வழியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த ரோடுன்னா நான் ஃபஸ்ட் டைம் பாடுறா. சரிங்க, நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வழி கேட்டாச்சு. இதுதான் இந்த ரோடுன்னு தான் சொல்கிறாரு. வாவ், ஆரம்பமே அமர்க்கலமாக இருக்குது. இன்னும் போக போக தான் தெரியும் இந்த ரோடு என்ன நிலைமைக்கு போக போகுதுன்னு. இப்போ நீங்களே பார்க்க தானே புரியுங்க இந்த ரோடு எப்படி இருக்க போகுதுன்ட்டு. இந்த ரோடு வெறித்தனமாக இருக்குங்க உண்மையாலுமே. இப்போ பார்க்குறதுக்கு உங்களுக்கு வந்து சாதாரணமாக தான் இருக்குது, என்னடா நம்ம ஊர் மண் ரோடு மாதிரி தான் இருக்குன்ட்டு. இன்னும் உள்ளே டீப்பாக போகிறப்ப எப்படி இருக்கும் பாருங்கள், பயங்கரமாக இருக்கும் பாருங்கள், வெறித்தனமாக இருக்கும். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில ரெசார்ட்ஸ்லாம் இப்போ புதுசாக கட்டினது தான். ஏன்னா அந்தளவுக்கு இங்கே மக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இங்கே ரெசார்ட்லாம் வந்து ரொம்ப அதிகமாகவே வந்துருச்சு. இந்த இடத்துக்கு வரவங்க கவலைப்பட தேவையில்ல ரெசார்ட்டுக்கு. பட் மற்ற ஃபெசிலிட்டிஸ்லாம் கொஞ்சம் இருக்குதா என்னங்கிறது இனிமேட்டு தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா இன்னும் சாப்பாடுலாம் வாங்கணும், அது இதுன்னு இருக்குது. பார்க்கலாங்க, ஒவ்வொருத்தரையாக கேட்டு தான் பண்ணணும். ஏன்னா நம்ம இப்போ தான் இந்த இடத்துக்கு ஃபஸ்ட் டைம் நம்ம ரைடு வரோம். ஸோ பார்க்கணுங்க. ஏன்னா இங்கெல்லாம் பாருங்கள் வீடெல்லாம் வந்துருச்சு, எல்லாம் கம்பி வேலி போட்டிருக்காங்க. அப்போனா இதெல்லாம் பயங்கரமான ஃபாரஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஏன்னா ஃப்ளாட் சர்ஃபேஸாக இருக்குது. ஸோ ஏன்னா மலைக்கு மேலே ஒரு ஃப்ளாட் சர்ஃபேஸாக இருந்தாவே ஒரு அனிமல்ஸுக்கு வந்து ஈஸியாக என்ன சொல்கிறதுனா, இந்த அட்டாக் பண்ணுறதுக்கு, அட்டாக்னால் அது வேட்டையாடுறதுக்கு, ப்ளஸ் அதோட சாப்பாடு வந்து ஈஸியாக கிடைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு இடம்லாம் அது யூஸ் பண்ணிக்கும். அப்படிங்கிறப்ப இந்த இடத்துலலாம் பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக போகணும். ஓ மை காட், இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் ஆஃப் ரோடு. ஐயோ வேறு லெவலில் இருக்குங்க. அப்பா எல்லாம் குழியாக இருக்குது பாருங்கள். ரைட் எடுங்க, அந்த பச்சை பில்டிங் போங்க, இதுலேயே போங்க, இந்த ரோட்ல மண் ரோட்லேயே. சரிண்ணா, ரைட் எடுங்க. சரிண்ணா. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, ரோடு பங்கமாக இருக்கா. ஐயோ அடிப்பொலியாக இருக்குது பாருங்கள் ரோடு. ஆனால் இங்கே 4 பேர் எங்கேயா நடந்து போகிறீங்க? எங்கேயோ நடந்து போகிறாங்க எல்லாம் பைய தூக்கிக்கிட்டு. உள்ளே இருக்க ஏதோ ஒரு கிராமத்துக்கு போவாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்களேன், இங்கே சுற்றி கம்பி வேலி போட்டு இங்கே விவசாயம் பண்ணுறாங்க, வேறு லெவலில். ஆனால் இந்த ரோடு ரொம்ப எப்படி இருக்குது பாருங்கள். ஐயோ வேறு லெவலுங்க. எல்லாம் நிறையா வண்டி போய் மலையில் சதன்னு ஆயிடுச்சு. சரி வாங்க, இந்த வீடு பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப விண்டேஜாக இருக்கும். டீப்பாக போக ஆனால் உள்ளெல்லாம் மக்கள் இருக்காங்க. ரொம்ப டீப்பாக போக மக்கள் வந்து இன்னும் பயங்கரமாக இருக்காங்க. அப்பா வேறு மாதிரி இருக்குங்க. ஓகேங்க வாங்க, நம்ம இதுக்கு மேலே போனோன்னா நம்ம வண்டி வந்து ஒன்றுத்துக்கும் ஆகாமல் போயிடும். நம்ம இதுலேயே கொஞ்சம் தூரம் முன்னாடி போயிட்டு ரிவர்ஸ் எடுத்துடலாம். அப்போது உங்களுக்கு வந்து 360 கேமராவில் எப்படி இருக்குது வியூ அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
காட்டுக்குள்ள 6 மணியா எங்க 7:30 மணிக்கு நம்ம ஃபாரஸ்ட்குள்ளே போயிட்டு இருக்கோம். நாங்கள் வேற முன்ன 5 மணிக்கு வரப்போவே இங்கே வந்து யானை போகுது கரடி போகுது. நாங்கள் மான் பார்த்தோம், மயில் பார்த்தோம். நான் பாட்டுக்கு வந்துட்டு இருந்தேன். அவர் பாட்டு தம்பி மானு முன்னாடி யானையே நிற்கிது போயா அப்படின்னா யானையா அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ண போனா ஒன்றுமே இல்லை. அவன்கிட்ட அப்படியே நம்ம ஒரு வழியாக ஹாசனூர் ஸ்டே வந்து வந்தாச்சு. இப்போ அடுத்தது வந்து நம்ம வந்து கேம்ப் ஃபயர் போட போகிறோம். கேம்ப் ஃபயர் வேறு லெவல் பண்ண போகிறோம். கேம்ப் ஃபயரோட இந்த கிளைமேட்டை வந்து நம்ம ருசிக்க போகிறோம். அதுக்காக தான் இந்த ரெசார்ட்டே நாங்கள் எடுத்துருக்கோம். அடுத்தது வந்து இதில் என்ன ட்ராபேக் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேமரா விரவில்ன்ட்டாங்க ஃபயர் கேம்பு. அப்புறம் நாங்கள் போய் காட்டில் இங்கேயே ஒரு கொடுவாலம் வாங்கிட்டு போய் உள்ளே இருக்க விரவெல்லாம் தேடி எடுத்து இந்த டைம்லலாம் லைட்டு பிடிச்சி 4 பேர் சுற்றி அப்புறம் எடுத்துகிட்டு வந்து இப்போ ஒரு கேம்ப் ஃபயர் போட்டிருக்கோம். இதுக்கு அடுத்தது கேம்ப் ஃபயரை போட்டு வைப்பு பண்ண போகிறோம். வாங்க வைப்பு ஸ்டார்ட் பண்ணலாம்.